தக்காளி வெங்காயம் வாங்குனீங்கன்னா 2 வெள்ளரிக்காய் இலவசமா தருவேன். நீங்க என்கிட்ட 2 கிலோ வாங்கினதுனால 4 வெள்ளரிக்காய் தந்திருக்கேன், வச்சுக்கோங்கம்மா. பரவாயில்லையே, நல்லா இருக்கு. உங்களை பார்த்து கேள்விப்பட்டிருக்கேன். உங்ககிட்ட நல்ல காய்கறிகள் கிடைக்குமாமே, அது சாப்பிடுறதுக்கு மிகவும் சுவையாவும் இருக்குமாமே. ஆனா இப்பதான் நான் உங்ககிட்ட வாங்குறேன். ஆமாம்மா, நான் சொந்தமா விவசாயம் பண்றேன், அதனால நல்ல தரமா பாத்துக்கிறேன். அதுலேருந்து எங்களுக்கு நல்ல காய்கறிகள் கிடைக்குது, அதுதான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஓ அப்படியா? சரி, அடிக்கடி இங்க வாங்க.